கிட்டத்தட்ட ஒரு 350 பேர் நான் யூஸ் பண்ணுற வாட்டர் பியூரிஃபையரை வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் சில கமெண்ட்ஸ் வந்து ப்ரோ நீங்கள் வீட்டில் என்ன வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. நாங்கள் ஒரு 1 இயராக எல்ஜியில் இருக்க இந்த 8 kg ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதில் இன்வெர்டர் மோட்டர் கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப சவுண்ட்லாம் வராது. அண்ட் இதுக்கு 10 years வாரண்டியும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு 5 ஸ்டார் ரேட்டிங் வாஷிங் மிஷின்றதுனால இதோட கரண்ட் அப்சர்ப்ஷன் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அண்ட் வாட்டர் இன்டேக்குமே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதில் நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. டப் கிளினிக், டூவெட் அண்ட் ஹேண்டூல் அண்ட் குயிக் 13 அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல இந்த 2 ஆப்ஷன்ஸ் அட் அ டைம்ல 3 செகண்ட்ஸ் பிரஸ் பண்ணீங்கன்னா பீப் சவுண்ட் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த 2 ஆப்ஷன்ஸ் அட் அ டைம்ல 3 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணீங்கன்னா சைல்ட் லாக் ஆன் அண்ட் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ரைட் சைடில் இருக்க எல்லா ஆப்ஷன்ஸுமே நீங்க டச் மூலமாவே யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதை நீங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா பவுடர் இல்லைனா லிக்விட் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வாஷிங் மிஷின் ஃப்ரண்ட்லேயே கீழே பார்த்தீங்கன்னா டஸ்ட் கிளீன் பண்ற ஏரியா கொடுத்துருக்காங்க. இதை நீங்க இப்படி ஓப்பன் பண்ணி உள்ள இருக்கிறது இதை எடுத்து இதை வாஷ் பண்ணிட்டு அண்ட் உள்ளுமே கிளீன் பண்ணிட்டு நீங்க இதை மறுபடியும் இன்சர்ட் பண்ணிக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா வாட்டர் இன்டேக் அண்ட் அவுட்டேக் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த டப் கிளீன் ஆப்ஷனில் வச்சுட்டு நீங்க ஒரு எவ்ரி 6 months ஒன்ஸ் இந்த எல்ஜி பிராண்டில் இருக்க இந்த பவுடரை யூஸ் பண்ணி டப் கிளீன் பண்ணுறது நல்லது. ஓவராலாக இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கு. க்ளீனாக வாஷ் பண்ணி கொடுத்துறது. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை இந்த 1 இயரில். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வேணும்னா இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நான் ஃபாலோ பண்ணிட்டு லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லிங்க் வந்து சேர்ந்துடும். நீங்கள் யூடியூப்ல பார்க்குறீங்கன்னா ரைட் சைட்லேயே மேலே ப்ராடக்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கனாலே நீங்கள் போய் பை பண்ணிக்கலாம்.